சாப்பிட்டு முடிச்சதும் நாம செய்யற இந்த 5 பழக்கங்கள் நம்ம உடம்புக்கு எவ்வளவு கெடுதல்னு தெரியுமா? பெரும்பாலான டாக்டர்கள் இதையெல்லாம் செய்யவே கூடாதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்ப்போம். டீ காஃபி குடிப்பது. சாப்பிட்ட உடனே டீ அல்லது காஃபி குடிக்காதீங்க. அப்படி குடிச்சா சாப்பாட்டில் இருக்கிற சத்துக்களை உங்க உடம்பு உறிஞ்சிக்கவே முடியாது. உடனே படுப்பது. வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு உடனே படுக்காதீங்க. இதனால நெஞ்செரிச்சல், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வரும். கொஞ்சம் நடந்துட்டு அப்புறமா படுங்க. பழங்கள் சாப்பிடுவது. சாப்பிட்ட கையோட பழம் சாப்பிடுற பழக்கம் பல பேருக்கு இருக்கு. ஆனா இது வயித்துல கேஸ் பிரச்சனையே உண்டாக்கும். பழங்களை தனியா சாப்பிடுறது தான் நல்லது. குளிப்பது. சாப்பிட்ட உடனே குளிக்கவே கூடாது. ஏன்னா ரத்த ஓட்டம் செரிமானத்துக்கு போகாம சருமத்துக்கு திசை திரும்பிடும். இதனால செரிமானம் பாதிக்கும். பல் துலக்குவது. இது பலருக்கும் ஆச்சரியமா இருக்கும். சாப்பிட்ட உடனே பிரஷ் பண்ணா பற்களோட எனாமல் தேந்து போயிடுமா. கொஞ்ச நேரம் கழிச்சு வாய் கொப்பளிங்க, அது போதும். இனிமே இந்த தவறுகளை செய்யாதீங்க. ஆரோக்கியமா இருங்க.